ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சேனல் ஷைனி ஸ்டார்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பெனிஃபிட்ஸ் ஆஃப் லிங்கோரைஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருமல் மற்றும் சளி ஆகியவை குளிர்காலத்தில் ஏற்படும் பொதுவான உடல்நல பிரச்சனையாகும். மேலும் நாம் அனைவரும் ஏதோ ஒரு கட்டத்தில் இருமல் மற்றும் சளியால் பாதிக்கப்படுகிறோம். ஆனால் தொடர்ந்து இருமல் இருப்பது சோர்வாகவும் தொந்தரவாகவும் இருக்கும். இது நம்மை அசௌகரியமாக உணர வைக்கும். எனவே தொண்டை புண்ணை ஆற்றுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறீர்களா? நம் பாட்டி மற்றும் அம்மா இருமலை நிறுத்த முள்ளே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறியிருப்பார்கள். ஆம், அதிமதுரம் என்று அழைக்கப்படும் முல்லைத்தீ இருமல் மற்றும் தொண்டைப்புண் ஆகியவற்றுக்கான பழைய வீட்டு வைத்தியம் மற்றும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட நன்மைகளையும் கொண்டுள்ளது. முல்லைத்தீ இந்தியாவின் ஆயுர்வேத மருத்துவ முறையின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். இது ஒரு நபரின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்தும் பல மருத்துவ குணங்களை கொண்டது. சளி மற்றும் இருமலுக்கு முல்லைத்தீ நீங்கள் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை இக்காணொலியில் தெரிந்து கொள்ளுங்கள். எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும்? அதிமதுரம் கசப்பாக இல்லாவிட்டாலும் இனிப்பு சுவையுடன் இருந்தாலும் நேரடியாக மென்று சாப்பிட தொடங்குவது பலருக்கு கடினமாக இருக்கும். இது ஒரு நீண்ட செயல்முறையாகும், ஏனெனில் நீங்கள் அதை சிறிது நேரம் மெல்ல வேண்டும். எனவே நீங்கள் அதிமதுரம் எடுத்துக்கொள்வதை எளிதாக்கும் வேறு சில வழிகளை பற்றி இங்கே காணலாம். முல்லைத்தீ தண்ணீர். உங்களுக்கு தொண்டை புண் இருந்தால் உங்கள் தொண்டைக்கு சிறிது நிவாரணம் அளிக்க தினமும் காலையில் முல்லைத்தீ தண்ணீரை கொண்டு வாய் கொப்பளிக்கலாம். ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் ஒரு தேக்கரண்டி மூலப்பொடியை சேர்த்து அதனுடன் வாய் கொப்பளிக்கவும். உங்களிடம் தூள் இல்லை என்றால் நீங்கள் சில அதிமதுர குச்சிகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து அதை ஆற வைத்து பின்னர் அதை அருந்தலாம். முல்லைத்தீ தேநீர். முல்லைத்தீயின் பலன்களை பெற செய்ய முல்லைத்தீ தேநீர் ஒரு சூடான மற்றும் சுவையான வழியாகும். நீங்கள் ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை முல்லைத்தீ தேநீர் அருந்தலாம். அது உங்கள் இருமலை குறைக்கும். இதற்கு நீங்கள் ஒரு கப் தண்ணீரில் சில நொறுக்கப்பட்ட முல்லைத்தீ வேர்களை கொதிக்க வைக்க வேண்டும். அது கொதித்ததும் அதை வடிகட்டி சுவைக்கலாம் அல்லது சிறிது இஞ்சி, துளசி மற்றும் தேன் சேர்க்கலாம்.